வணக்கம், நான் உங்கள் சுபா. வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஆரோக்கியமான சிறுகீரை கடையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சிறுகீரை கடையில் பண்ணுறதுக்கு தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். அதில் ஒரு 10 பச்சை மிளகாய் காரத்துக்கு போட்டுக்கலாம். நீங்கள் காரம் கம்மியாக சாப்பிட்றதுனா கம்மியாக குறைச்சி போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும், ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அந்த பச்சை மிளகாலாம் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போ நான் கீரை எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு 3 தரம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை கொதிக்கிற தண்ணிக்குள்ளே போட்டுக்கலாம். நான் தண்டோடு தான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லாயிருக்கும். கிராமத்தில் இப்படி தான் செய்வாங்க. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தண்டோடு போட்டு செஞ்சாக்கா இன்னும் நல்லாயிருக்கும் கீரை. அதுக்காக தான் இளந்தண்டாக எடுத்துக்கோங்க. முத்தனை தண்டுலாம் தூக்கி க்ளீன் பண்ணிவிடுங்க. இப்போ கீரை போட்டு நம்ம 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கீரை வெந்துச்சான்னு பார்த்துக்கலாம். வெந்துச்சான்னு பார்த்து வடித்து எடுத்துக்கலாம். இப்போ கீரை வெந்துச்சு, வடித்து எடுத்துக்கலாம். கீரை கடையிலுக்கு தாளித்து விட்டுக்கலாம். அதுக்கு நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். 3 காஞ்ச மிளகாய் எடுத்து கிள்ளி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் பெருஞ்சீரகம் கீரைக்கு. பொரிஞ்சிடுச்சு. இப்போ பூண்டு ஒரு 10 பல் எடுத்து நசுக்கிருக்கேன். அதை எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கட்டும். இந்த கோல்டன் ப்ரௌன் வரைக்கும். இப்போ நான் 1/2 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் இருக்குது. இந்த மாதிரி நசுக்கி வச்சுருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நசுக்கி போட்டாக்கா நம்ம கடையறதுக்கு ஈஸியாக இருக்கும். கீரைக்கெல்லாம் நசுக்கி போட்டு செய்யும்போது நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சாலும் கீரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும் வெங்காயம். புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு ஊற வச்சுருக்கேன். அதை இதை கரைச்சிக்கலாம். கரைச்சி தண்ணியை எடுத்து வடிகட்டிட்டு பார்க்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை கீரை கூட போட்டு கடையலாம். இது சட்டியில் போட்டுக்கலாம். சும்மா லைட்டாக இதை மசிச்சிக்கலாம். கீரை கூட இது மையாது, அதனால் லைட்டாக மசிச்சிக்கலாம். இதை கொஞ்சமாக மசிச்சாச்சு. இப்போ கீரையில் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் அவ்வளோ கீரை வச்சேன். வெந்ததும் எவ்வளோ கம்மியாக இருக்குது பாருங்கள். கீரை பார்க்க தான் அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். வெந்ததுன்னா லைட்டாக தான் இருக்கும், கொஞ்சம் கம்மியாக. இப்போ இதை கடைஞ்சி போடலாம். கிராமத்து ஸ்டைலில் வெங்காயத்தை அப்படியேவும் போட்டு பண்ணலாம். அது ஒரு டைப்பு. இந்த மாதிரி வதக்கி போட்டு பண்ணாக்கா இன்னும் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். இப்போ இது நல்லா கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம காட்டுறதுக்கு தேவையான அளவு கல் போட்டுக்கலாம். இப்போ கீரை நல்லா கடைஞ்சாச்சு. நம்ம கீரை மசியல் பண்ணால் கொஞ்சம் முன்னாடியே எடுத்துடணும். கீரை கடையிறதுனா கொஞ்சம் நைஸாக கடையணும். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. பிடிச்சாச்சு. இதை தாளிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள் கீரை எவ்வளோ கலர்லாம் மாறாத இப்போ சேர்ந்து இருக்குங்க பாருங்கள். வெங்காயம் வதக்கினா அதே வானலில் நான் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். நல்லா இதில் ஆட் பண்ணி புளி நல்லா கொதிக்கட்டும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கணும். அதுக்கப்புறம் கீரையில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கீரைக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்காமல் அப்படியே சாப்பிட்லாம். தாளிச்சாக்கா இன்னும் நல்லாயிருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். நான் வடகம் போட்டு தாளிக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு வடகம் போட்டுக்கலாம். இப்போ வடகம் பொரிஞ்சிச்சு. இப்போ கீரையில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம புளி தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ எடுத்து கீரையில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கீரையில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சூப்பரான சுவையான சிறுகீரை கடையில் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதத்தை கூட பரிமாறும்போது சூப்பராக இருக்கும்.
நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம கிங்ஸ் தமிழ் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கிங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.